நாளை ஹாய் ஃப்ரெண்ட், நாம் இப்போ பார்க்க போகிறது குவைத் நாட்டின் உள்ள கைத்தான் என்ற ஒரு சிட்டியை பற்றி பார்க்க போகிறோம். அந்த சிட்டியில் மக்களோட கட்டிட இருப்பிடம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை முறையும் இப்படி தான் இருக்கிறது. கட்டிடங்களால் அடுக்கப்பட்ட அது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. நீங்கள் பார்க்கலாம், இன்றைய நிலவரம் நல்ல ஒரு மழை பெஞ்சது காலையில். அதை தொடர்ந்து நான் ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இப்படிப்பட்ட கட்டிடத்தில் அவங்க வாழ்ந்தாலும் இந்த புறாக்களுக்கு தீனி கொடுப்பது, அவங்களோட விண்டோஸ் வழியாக ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு வராங்க. ரொம்ப நல்ல